வணக்கம், வெல்கம் டு VJJVfamily Cooking. இன்னைக்கு மஷ்ரூம் சூப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ½ டீஸ்பூன் குக்கிங் ஆயில், அப்புறம் 2 பல்லு பூண்டு இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். ½ கப் ட்ரை மஷ்ரூம் இது சேர்த்துட்டு 1 நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிடுவோம். இந்த ட்ரை மஷ்ரூம் ஒரு 10 நிமிஷம் ஹாட் வாட்டரில் போட்டு சோக் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்குவோம். இது கூட ஃபிஷ் கேக் கொஞ்சம், இந்த ஃபிஷ் கேக்கு பதிலாக நம்ம ஒயிட் தவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ 1 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சாய் சாஸ், இப்போ இந்த சூப் நல்லா கொதித்து வரட்டும். பார்த்திங்களா, சூப் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது எனோக்கி மஷ்ரூம் சொல்லுவாங்க. இது மலீஸாக இருக்கும், ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். சால்ட் தேவையான அளவு, 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் இதில் இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், இது இப்போ ஆட் பண்ணலாம். ஒரு டீஸ்பூன் செசமின் ஆயில். இப்போ இந்த சூப் கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். கடைசியாக தான் நம்ம எக் இதில் கலக்க போகிறோம். பார்த்திங்களா, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு எக் எடுத்து இந்த மாதிரி அடிச்சிடுவோம். இந்த எக் ஊற்றிட்டு கிண்ட வேண்டாம், அப்படியே விட்டுருவோம். இதில் 1/4 டீஸ்பூன் ஒயிட் பெப்பர் ஆட் பண்ணுறேன். கடைசியாக கொரியண்டர் கொஞ்சம் தூவி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளோ தான், சூப் ரெடி ஆயிடுச்சு. இந்த சூப் நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கிறதுனால நல்லா திக்காக ரொம்ப ருசியாக இருக்கும். ஹெல்த்தியான ஒரு சூப் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப். தேங்க்யூ, பாய்.